ஹாய் எல்லாம் அன்பாக்சிங் ஆரம்பிச்சிடலாமா? ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா குர்த்தி கலெக்ஷன்ஸில் நிறைய வந்திருக்கு. இந்த மீடி டைப் ஃப்ராக் டைப்பில் குர்த்தி இருக்கும்ல, ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் நியூ அரைவல்ஸ் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா லாவெண்டர் ஷேடில் வர மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரஸ்ட் ஆரஞ்சில் வர மாதிரியான கலெக்ஷன். இதுவும் ஃபுல்லாகவே வந்து ஃப்ளார் டிசைன்ஸில் வர மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு 499 ப்ளஸ் ஷிப்பிங் தான் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே. அண்ட் இந்த லாவெண்டர்லாம் பல்க் எடுத்திருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு பர்பிள் அண்ட் லாவெண்டர் கலர்ஸ் அப்படின்றது ஒரு ஃபேவரட்டான கலர் ஆகிடுச்சு. அண்ட் ஃபாஸ்ட் மூவிங்கான கலரும் எங்ககிட்ட. அப்புறம் இந்த கலாம்காரி டிசைன்ஸும் திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் 3 கலர் காம்பினேஷன் இருக்கும். அண்ட் ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து பிளாக், டீல் ப்ளூ, இந்த 3 ஷேட்ஸ்லேயும் வர மாதிரி இருக்கும். இதுவுமே 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். M to XXL சைஸ் வரைக்கும் அவைலபிள் வரும். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் லிங்க்னு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் பர்ச்சேஸ் லிங்க் எல்லாமே DM பண்ணுறேன். அண்ட் இந்த கார்ட் செட்டும் திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒயின் கலர் அண்ட் ப்ளூ கலர். இது மட்டும் 699 ப்ளஸ் ஷிப்பிங் வித் பேண்ட்டோட வர மாதிரி இருக்கும். அண்ட் கட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டான கட் இருக்கும். வித் சைட் பேக்கெட்டோட வர மாதிரி இருக்கும். இன் பிளாக் ஷேட் நான் சொன்னேன் இல்லையா, இந்த டிசைன்ஸும் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. அண்ட் இது எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் வர மாதிரி இருக்குது. ப்ரீ புக்கிங் பண்ணாமல் நீங்கள் இமீடியட்டாக ரெடி டு டிஸ்பேச்சில் அவைலபிள் இருக்குது எல்லாமே. அண்ட் இதெல்லாமே வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய குர்த்தி கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. அண்ட் மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க்